Hi friends, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா 3 phase induction மோட்டாரோட கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் வர்க்கிங் பார்க்கலாம் ஜெனரலா. இதுக்கு அடுத்த வீடியோல அதோட டைப்ஸ் வந்து ஸ்லிப்பிங், ஸ்குரில் கேஜ், அது மாதிரி ரெண்டு டைப் இருக்கு. அந்த ரெண்டு டைப்பை பத்தி டீடைலா பார்க்கலாம். இப்போ நம்ம 3 phase இண்டக்ஷன் மோட்டார்ல வந்து ரெண்டு விஷயம் தான் முக்கியமானது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்டேட்டார், ரெண்டாவது பாத்தீங்கன்னா ரோட்டார். ஸ்டேட்டார் வந்து மோட்டாரோட அவுட்டர்ல இருக்கும், ரோட்டார் வந்து மோட்டரோட இன்னர்ல இருக்கும். ஸ்டேட்டார் வந்து ஸ்டேஷனரி, அதில் எந்த ரொட்டேட்டிங் பார்ட்டிங் கிடையாது, அது ஜஸ்ட் ஃபிக்ஸ்டு பண்ண ஒரு டிவைஸ் மாதிரி. ரோட்டார் வந்து ரொட்டேட்டிங் பார்த்து, அதில் வந்து சுழலக்கூடிய ஒரே ஒரு விஷயம் வந்து ரோட்டார் தான். இப்போ ஸ்டேட்டாரில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 phase இன்புட் சப்ளை கொடுக்குறோம். 3 phase 415 வோல்ட் ஏசி சப்ளை, 50 ஹெர்ட்ஸ் வந்து கான்ஸ்டன்ட்டு, 40 ஆம் இது வந்து கன்சிடர் பண்ணிங்க, இது லோடு இருக்குதுன்னு. இப்போ ஸ்டேட்டாருக்கு நம்ம 3 phase சப்ளை கொடுத்தோன்னே இப்போ பாருங்க ஸ்டேட்டாரோட அரேஞ்ச்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதில் மொத்தமாக 3 ஃபேஸ் சொன்னோம் இல்லையா. ஒரு ஃபேஸ்னா அதாவது ஒரு காயில்னா ரெண்டு எண்டு இருக்கும், ஸ்டார்டிங் எண்டு இருக்கும், ரன்னிங் எண்டு இருக்கும். அது சாரி எண்டு இருக்கும், ஸ்டார்ட் ஒன்று இருக்கும், எண்டு ஒன்று இருக்கும். அதுபோல் ஒரு காயில்னா ஒரு ஃபேஸ்னா அதுக்கு ரெண்டு காயில் இருக்கும், ஆர் டேஷ். அது மாதிரி இது ரெண்டும் சேர்த்து தான் ஒரு ஃபேஸ். அதேமாதிரி ஒய் டேஷ், இது ரெண்டும் சேர்த்து இன்னொரு ஃபேஸ். பி டேஷ், இது ரெண்டும் சேர்த்து இன்னொரு ஃபேஸ். மொத்தமாக 3 ஃபேஸு, 6 காயில் இருக்கும். ஒரு ஃபேஸுக்கு 2 காயில், ஆருக்கு 2 காயில், ஒய்க்கு 2 காயில், பிக்கு 2 காயில். டோட்டலாக வந்து 6 காயில் 3 ஃபேஸ். ஓகேவா. இப்போ நம்மளுக்கு இன்புட் சப்ளை ஏசி சப்ளை நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, ஏசி சப்ளையில் வந்து வேரியிங் மேக்னெட்டிக் ஃபீல்ட் க்ரியேட் ஆகும். அதாவது இன்புட் சப்ளை நம்ம காயிலுக்கு கொடுத்தோன்னா காயில் வந்து எதில் வவுண்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது வைண்டிங் பண்ணியிருக்காங்கன்னா கோரில் பண்ணியிருக்காங்க, சிலிக்கான் ஸ்டீல் ஸ்டாம்பிங்கில் பண்ணியிருக்காங்க. இப்போ கோரில் வந்து காயில் வந்து ஓன் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம சப்ளை கொடுக்கும்போது ஆல்டர்னேட்டிங் கரண்ட் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த காயிலை சுற்றி ஒரு வேரிங் மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கிரியேட் ஆகும். அந்த வேரிங் மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து என்ன பண்ணுன்னா, அந்த காயிலை வந்து 1 செகண்ட் லிங்க் பண்ணும். லிங்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஃபாரடே லா படி இந்த காயிலில் இன்டியூஸ் இஎம்எஃப் வந்து உருவாகும். இதுதான் வந்து செல்ஃப் இன்டியூஸ்டு இஎம்எஃப்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா. இப்போ இந்த செல்ஃப் இன்டியூஸ்டு இஎம்எஃப் கிரியேட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா, இந்த ஃப்ளக்ஸ் எல்லாம் ஏர் கேப்பில் ட்ராவல் ஆகி ரோட்டாருக்கு போகும். அதை நம்ம அப்புறமா பார்க்கலாம். அடுத்ததாக ரோட்டார் தான் வந்து இதில் ரொட்டேட்டிங் பார்ட்டுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த ரோட்டாரில் தான் நம்ம ஷாஃப்ட், எக்ஸ்டர்னல் ஷாஃப்ட், அதாவது மெக்கானிக்கல் ஷாஃப்டை வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருப்போம். இந்த ரோட்டார் வந்து எதால் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருப்பாங்கன்னா, அலுமினியம் அல்லது காப்பர் பார், அதாவது சாதா ஒயர் மாதிரி இல்லாமல் காப்பர் பார்னா தடிமனாக இருக்கும். ஓகேவா. நம்ம வீட்டு ஜன்னல் கம்பி போல் தடிமனாக இருக்கும். அந்த அளவுக்கு தடிமனான பார் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மோட்டாரோட ரேட்டிங்கை பொறுத்து அதோட சைஸ் வந்து வேரி ஆகும். ஜென்ரலாகவே வந்து இது காப்பர் பார் இல்லை அலுமினியம் பாரால் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருப்பாங்க. இது போல் பேரலாக இருக்கும், இதுக்கு இது பேரலாக இருக்கும், அது போல் ஒன்றுக்கு ஒன்று பேரலாக இருக்கும். அது எக்ஸாக்ட் பேரலல் கிடையாது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இது மாதிரி பேரலாக எடுத்திருப்பாங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு கார்னரில், இது எல்லாத்தையும் இந்த கார்னரில், அதே போல் இது எல்லாத்தையும் இந்த கார்னரில் ஒன்றா ஜாயின் பண்ணி இதை வந்து ஷார்ட் சர்க்யூட் பண்ணுவாங்க. எதால் ஷார்ட் சர்க்யூட் பண்ணுவாங்கன்னா, என்ட்ரிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து காப்பரால் மேனுஃபேக்சர் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் ஒரு ரிங்கு மாதிரி இருக்கும். அந்த ரிங்கு வந்து காப்பரால் மேனுஃபேக்சர் பண்ணியிருப்பாங்க. அதில் எல்லா காப்பர் பாரையும் ஷார்ட் பண்ணுவாங்க. ஓகேவா. ஷார்ட் பண்ணி எடுத்துக்குவாங்க. அண்டு அது எதுக்காகனா, இன்டியூஸ்டு கரண்ட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக. அதுதான் வந்து என்ட்ரிங்ஸ்ன்னு நான் சொல்லியிருந்தேன். அடுத்ததாக இது வந்து எக்ஸாக்டாக பேரலல் இல்லை, லிட்டில் பிட் அன்பேரலல்னு நான் ஏன் சொன்னேன்னா, இது போல் ரோட்டார் பார்ஸை வந்து கொஞ்சம் கிராஸாக வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. பார்ஸை வந்து கிராஸாக வந்து அரேஞ்ச் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது ஏன்னா அதாவது ரோட்டாரில் ஏற்படுற ஹம்மிங் சவுண்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம மோட்டார் ஆப்ரேட் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும், ஒரு மாதிரி சவுண்டு அப்படின்னு ஒரு மாதிரி சவுண்டு, ஒரு அம்மிங் சவுண்டு. அந்த அம்மிங் சவுண்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்காகவும் அதில் ஏற்படுற நாய்ஸ் லெவலை வந்து குறைக்கிறதுக்காகவும் தான் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த மெத்தட் பேர் வந்து ஸ்கீவிங்னு சொல்லுவாங்க. ஓகேவா. இப்போ நம்ம ஒர்க்கிங்கை பார்க்கலாம். நான் சொல்லியிருந்தேன் ஆர்எம்எஃப் கிரியேட் ஆகிடுச்சு, அதாவது சப்ளை கொடுத்து நம்ம ரொட்டேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கிரியேட் பண்ணிட்டோம். அதாவது செல்ஃப் இன்டியூஸ் இஎம்எஃப் வந்து ப்ரொடியூஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கே இருக்கிற ஃப்ளக்ஸ் வந்து ஏர் கேப்பில் ட்ராவல் ஆகி இந்த ரோட்டாரை வந்து, அதாவது ரோட்டார் கிட்ட வரும். அதாவது ஜஸ்ட் இப்படி கன்சிடர் பண்ணுங்கள்,
ஸ்டேட்டார் வெளில இருக்குது, ரோட்டார் வெளில இருக்குது. இது வந்து நம்ம இதெல்லாம் காயில் இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்படி காயில் இருக்குது. நம்ம இங்கே சப்ளை கொடுத்தோன்னா மேக்னெட்டிக் ஃபீல்டு க்ரியேட் ஆகிடுச்சு. இந்த இடத்துல இப்போ ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது. இப்போ ரோட்டார் வந்து இங்கே நடுவில் வச்சதால் என்ன ஆகுனா, இந்த ரோட்டார் இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டெல்லாம் வந்து கட் பண்ணுது. கட் பண்ணுறதால என்ன ஆகுனா, இந்த பார்ஸில் வந்து இன்டியூஸ்டு இஎம்எஃப் க்ரியேட் ஆகும். அதாவது இன்டியூஸ்டு இஎம்எஃப் இந்த சென்ஸ் ஆஃப் இன்டியூஸ்டு கரண்ட். ஏன்னா வந்து நம்ம எல்லா இடத்துலையும் வந்து ஷார்ட் சர்க்யூட் பண்ணியிருக்கோம். இன்டியூஸ்டு கரண்ட் வந்து இந்த பார்ஸ் எல்லாம் வந்து ஃப்ளோ ஆகும். ஓகேவா? அக்கார்டிங் டு லென்ஸ்லாம் பிரகாரம் என்ன ஆகுனா, இந்த இன்டியூஸ்டு இஎம்எஃப் அதாவது உருவான கரண்ட் என்ன பண்ணுன்னா, இப்போ இஎம்எஃப் வந்து இன்டியூஸ் ஆயிடுச்சு. இப்போ அதை உருவாக்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்எம்எஃப் ரொட்டேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்ட், இந்த ரிலேட்டிவ் மோஷன் ரெண்டுத்துக்கும், இந்த ஆர்எம்எஃப்க்கும் அதாவது இந்த ஸ்டேட்டாருக்கும் ரோட்டாரில் உருவான இன்டியூஸ்டு இஎம்எஃப் அதாவது கரண்ட்டுக்கும் நடுவில் ஒரு ரிலேட்டிவ் மோஷன் இருக்குல்ல, அதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அந்த டிஃப்ரென்ஸை குறைக்கிறதுக்காக இந்த ரோட்டார் என்ன பண்ணும், ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும். டார்க் ப்ரொடியூஸ் ஆகி ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும். அப்படி ரொட்டேட் ஆகிறது தான் வந்து ரோட்டாரோட ரொட்டேஷன் ஆப்ரேஷன். ஓகேவா? அதை வந்து நம்ம ஷாஃப்ட்டில் நம்மளுக்கு தெரியும் ரொட்டேட் ஆகிறது. இங்கே வந்து மெக்கானிக்கல் லோடை வந்து நம்ம கனெக்ட் பண்ணி எந்த ஆப்ரேஷனுக்கு வேணுமோ அந்த ஆப்ரேஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். அண்டு அடுத்ததாக வந்து இதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜஸ் அப்ளிகேஷனை வந்து நம்ம லேட்டராக பார்க்கலாம். ஸ்லிப்ரிங் அண்ட் ஸ்குல் கேஜ் இண்டக்ஷன் மோட்டரோட ஒர்க்கிங், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கிங், அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் அண்ட் அப்ளிகேஷன் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.